ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கிட்ஸ் ஃபேவரட் மசாலா ஸ்வீட் கார்ன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொருட்கள்: நான் ஸ்வீட் கார்னை இப்படி கட் பண்ணி நல்லா லாலிபாப் மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து பெப்பர் பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. லெமன் வந்து ½ லெமன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான ஸ்பைசஸ்: சால்ட்டு, இஞ்சி வந்து நல்லா இது மாதிரி சொரவி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகுப்பொடி, கறி மசாலா, தேவையான அளவு தண்ணி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் இதில் போட்டு நல்லா வாட்டர் போட்டு பாயில் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ். ஸ்வீட் கார்ன் நல்லா குக் ஆகிடுச்சு. வாங்க இதை இப்போ வடிச்சிட்டு நம்ம ஸ்பைசஸ்குள்ளே போடலாம். நல்லா குக் பண்ணி வடித்து எடுத்தாச்சு. கடாயை நல்லா சூடானதையும் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக ஆயில் போடுங்க. நல்லா சூடாயிருச்சு. நம்மளுடைய ஸ்பைசஸ் எல்லாம் இதில் போடலாம். ஃபஸ்ட்டு பெப்பர் பொடி போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய இஞ்சி, மஞ்சத்தூள், மிளகுப்பொடி, கறி மசாலா, உப்பு எல்லாம் போடுங்க. ஸ்பைசஸ் நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச பின்னாடி நம்ம ஸ்வீட் கார்ன் எடுத்து அதில் போடலாம். நம்ம போட்டாச்சு. இது மேலே லைட்டாக லெமன் ஜூஸை நல்லா புழிஞ்சு விடுங்க. அரை லெமனை நல்லா புழிஞ்சிருங்க. பாருங்கள் எப்படி ரோஸ்ட் ஆகுதுன்னு. அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. எப்படி நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்குது. அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா குக் ஆகட்டும். அப்பப்போ இடையில நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போனா தான் எல்லா பக்கம் ரோஸ்ட் ஆகும். இல்லைன்னா ஒரே பக்கம் மட்டும் ரோஸ்ட் ஆகும். நம்மளது மசாலா ஸ்வீட் கார்ன் நல்லா யம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் கார்ன் சாப்பிடாதவங்க கூட இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.